Wherever love goes, there is also misery. Elastik aja itu madri, tapi kemudian lemari fleet fleet sahur. Ini tuh ya puni, ini mata dalam ini nama normal frak aja yang kita cut pertama ada ya lalu dah. Ini tuh puni mata ekstra apa nama. Orangnya ke double madang aja elastik aja udah suri kiri aja tuh, balloon frak deh kebor. Body measurement nama itu tuh sleeveless frak, pernah. Body measurement tuh, body height yang mana tebayo, anda lalu ke nama itu tuh. Body height தேவையான அளவு half half inch plus தேக்கத்துக்காக எடுத்துக்கிறது body measurement chest round plus 8 inch பண்ணிட்டு divide and four பண்ணிட்டு fold பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுக்கறோம் waist round plus 6 நம்ம டேபிள் அளவு எடுத்துட்டு plus 6 பண்ணிட்டு அப்படியே நாலா மடிச்சிட்டு நம்ம அந்த divide and four பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம் தேக்கத்துக்காக 1 inch notch கட் பண்ணியாச்சு தேக்கும்போது இந்த மாதிரி வரும் arm loose, nama table ala berarti itu, apa yang ala berarti, apa ala nama macam itu. Shoulder, back shoulder ala berarti itu, yang mana berdua kanan kan, ala sari badi. Neck bandi, orangnya mukalin cocok ke arah mana kalau. Back yang akan mu, 1 inch cocok ke, front bandi, 3 inch cocok ke. Orang 1 inch skorn lagi, ini ala. Sari nggak? Macam itu, ini cutan ni aja. Ini front body, ini back, white color front kuter ke. Back bandir half inch, nama zip kaga macam tekat kaga, ini half inch extra bar terkaya nara. Half inch extra bar terkaya, ini pakai zip macam tekat, tekat terpat kaga. Adem mari front bandir ini shape terkaya. Jadi ya, ipo total frock orang measurement bandir, barang ya, 20 inch. Nama frak kodal length, enna tebayo modalnya ready alabi bande 20 plus 4 panirke. Anta 4 yade dekun gardi panas soliya bandar ya. Barangya plus 4. Ippo, ini vacuum bodu. Kila marci tekat kaga folding kaga 2 inch extra betulke. Inta frak aku extra 2 inch. Kila folding kaga 2 half 4 inch, 3. Shoulder 1 inch, 4 inch, total lah 4 inch. Kalau tece finish pandu bodoh, ready ana lalu, yang lain rumah ada juga. Kalau body height tu yang mana tebal, ya ada lantai nama minus pada kita. Kalau body measurement ada lantai, per 24 lantai, total measurement lantai 24. Kalau body height tebal ana lalu, kepala tebal ingat nama orang kena kita kau liat. Kalau body height 1 inch lantai, 1 inch plus pandai kau, half udah kita kau. Seringlah. Full length tu boleh naik kanu, body height tu boleh naik kanu, erkanu alat. Apa dah, nama tekim boleh, 1 inch pohon, cutter. Segera. Ata beriya, nama inda tu ni better lah, original tu ni. Ada original tu ni kibari lah, nama mana kanu, original tu ni ko, 24, barang. -9 panno malah, padanan jinchu baru. Padanan jinchu barang, dia baca cutter boleh orang ke. 24 full ready alam nama kita cutting ke, pada body pohon minus pada nanti, anda pada nanti ke, pada elastika na erat kita, tu ni ke badilah elastika erat kita na pada nanti ke, elastika erat aja, ipun lining mande, rambo pers agalamu main dah, tebaya na alam kal bisci nada kar alam ke matam macam boleh, inda agalam, nilam mande, nama inda kanak pergi. Barangan 2 inch korang cerdikkan. Padahal nanjir kena, padi 3 ayat terkaya lining. Kepoh lining kau tu kamy ayat kum boleh, nanti fold pandum boleh easy ayatku. Seringlah 2 inch kita korang cina ayat ter. Kepoh lining tebaya na alam ayat terkaya, ayat terjadi aja. Kepoh lining na kamy ayat ane ayat terkaya, ini tu bandar karakternya size ayat aja. Atas tu elastik bandar, nama ayat ter padahal 2 inch ke, apadie double lah 30 inch tu ni ayat terkaya na. Pernah, pada nanti 30 inch ke nalarstik ya, tu ni yang terkaya. Di bocce nama tekim boleh, ni beri suring gitu baru. Seringlah, height yang terkaca. Pagalam mande, nama tebaya nalar ke yang terkala.
இதல வந்து 30 இன்ச்க்கு டபுளா எடுத்துக்கேன் நான் டோட்டலா 60 இன்ச் இருக்கு இந்த ஃபிராக்கோட மெஷர்மென்ட் 60 இன்ச் இருக்கு இந்த துணி ஹைட் 30 இருக்கு இது நாம வச்சு தைக்கிறது எந்த எந்த இடத்துல நாம தைக்கணும்ங்கறத முதல்ல நாம டிசைட் பண்ணிட்டு பாருங்க இந்த துணி வந்து அங்கங்க நான் நாட்ச் கட் பண்ணிட்டேன் 7.5 இன்ச்க்கு நாட்ச் கட் பண்ணிட்டேன் எலாஸ்டிக் எவ்வளவு தூரத்துக்கு வேணும்ங்கறது மேலையும் கீழையும் பாருங்க நாட்ச் கட் பண்ணிட்டேன் எத்தனை எலாஸ்டிக் வைக்கணும்ங்கறது இந்த மாதிரி நாட்ச் கட் பண்ணிட்டேன் ஒவ்வொரு நாட்ச்க்கும் அதே மாதிரி நேர் நேரா இங்கேயும் நாட்ச் கட் பண்ணிருக்கேன் கட் பண்ணிட்டு பாருங்க அப்படியே லைன் போட்டுட்டேன் பாருங்க லைன் போட்டுருக்கேன் நீல நீல லைன் இந்த நாட்ச்க்கும் நேர் நேரா அப்படியே லைன் போட்டுருக்கேன் நான் எத்தனை எலாஸ்டிக் நம்ம வைக்கிறோங்கிறது லைன் போட்டாச்சு டோட்டலா 8 எலாஸ்டிக் எல்லாம் வச்சிருக்கேன் நான் பாருங்க 2, 4, 6 டபுள் துணியா இருக்கு இங்க சிங்கிள் இங்க சிங்கிள் 8 எலாஸ்டிக் வச்சிருக்கேன் இப்ப இந்த எலாஸ்டிக் நம்ம வைக்கிற தைக்கிறதுக்கு மெத்தட் எப்படி தைக்கணும்னு பாருங்க இப்படி வச்சு இழுத்து தைக்கும் போது கணக்கு சரி வராதுங்கிறதுனால பாருங்க 4 பங்கு போட்டிருக்கேன் 4 டிவைட் பண்ணிட்டு மார்க் பண்ணிருக்கேன் பாருங்க இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு அதே மாதிரி அந்த துணிலையும் 4 மடிச்சு மார்க் பண்ணியாச்சு எல்லா பக்கமும் ஒவ்வொரு எலாஸ்டிக்கும் பாருங்க நம்ம தைக்கும் போது இங்க இருந்து பாருங்க ஃபர்ஸ்ட் லைனுக்கு இது செகண்ட் லைன் தேர்ட் லைன் இங்க வரும் கடைசியா பாருங்க இங்க வரும் இப்படி வச்சு தைக்கணும் இப்ப தைக்கும் போது ஒரு பக்கம் அதிகமாகவும் கம்மியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை பாருங்க டோட்டல் ஃபுல் துணிக்கும் இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி வச்சுட்டேன் பாருங்க 8 லைன் போட்டிருக்கேன் அதே மாதிரி 4 பங்கா பிரிச்சு வச்சிருக்கேன் எல்லா 8 எலாஸ்டிக்லயும் இந்த மாதிரி நான் மார்க் போட்டு வச்சுட்டேன் பாருங்க இப்ப இது எப்படி தைக்கிறதுங்கிறது பாருங்க தைக்கும் போது என்ன மாதிரி தைக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட் நம்ம இந்த நூல் இப்படி போட்டு இங்க கையில பிடிச்சி வச்சுக்கோங்க வச்சுட்டு எலாஸ்டிக்கு கொஞ்சம் தூரத்துக்கு நேரமா அப்படியே ஒரு 1/2 இன்ச்க்கு நேராக வச்சு தைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ஜாயிண்ட் இங்கே இருக்கு ஒரு மார்க் இங்கே தெரியுதுங்களா இதுக்கு இப்படி வச்சுக்கிட்டு பாருங்க இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுல வந்து 2வது மார்க்கு இங்க 3வது வரும்போது பாருங்க இவ்வளவு தூரத்துக்கு நீங்க எலாஸ்டிக் வந்து வெளியே விட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சுக்கோங்க பக்கத்துக்கு வரும்போது பாருங்க இந்த மாதிரி கை விடும் போது பாருங்க எலாஸ்டிக் ஆட்டோமேட்டிக் அது சரியா பாருங்க லாஸ்ட்ல கை விட்டு தான் ஆகணும்னால அந்த இடத்துல இது ஈக்குவலா இருக்கு கை வந்து பாருங்க இந்த மாதிரி தைச்சதும் திருப்பி பார்க்கும்போது இந்த மாதிரி டிசைன் அடுத்தது இன்னொரு பாருங்க ஒவ்வொன்றா இதே மாதிரி தைச்சு கடைசியாக இருப்பாங்க இது ஒன்று ஃபினிஷ் பண்ண போகிறோம் ஜாயின் பண்ண பின்னாடி இந்த லாஸ்டில் வைப்போம் லாஸ்ட் மட்டும் பெண்டிங்காக வச்சுருக்கோம் நான் இந்த மாதிரி ஃபுல்லாகவே தைச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு இப்போ இதுக்கு 4 பங்காக பிரித்து தைக்கிறதுக்காக நாம் நேட்ச் பண்ணணும் தெரியாதுங்கிறதுனால ரெட் பெனில் 4 மார்க் பண்ணி வச்சுட்டேன் இந்த மாதிரி பாருங்க இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டேன் கீழேயும் மேலேயும் இப்போ லைனிங் லைனிங்க்கு நாங்கள் பாருங்கள் 4 ஃபோல்ட் பண்ணிவிட்டு
அது போ நேச்ச கட்டணும் இந்த பக்கமும் பாருங்க நாலா மடிச்சு இந்த பக்கமும் நாலு பங்கா பிரிச்சு இருக்கேன் கீழையும் மேலையும் பாருங்க நாலா டிவைட் பண்ணிருக்கேன் இதுக்கும் ஒரு பீஸுக்கு ஒரு பீஸ்க்கு இதுக்கு இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வச்சுக்காம நீட் எடுத்துக்கலாம் வைக்கும்போது பாருங்க இவ்வளோ வச்சு தான் இருக்கு ஒன்றுக்கு ஒன்றரை மடங்கு இருக்கு அந்த மாதிரி வச்சு லைட்டாக ஒரு ப்ளேட் வச்சு பாருங்க ஒவ்வொரு நேரத்துக்கும் பாருங்க இதுக்கு ஒன்று இந்த மாதிரி அதே மாதிரி பாருங்க இந்த நாலு நாச்சுக்கு நாலு கரெக்டாக ஃப்ளீட் பிடிச்சிக்கிறோம் நாங்கள் பாருங்க கடைசியாக அதே மாதிரி ஃப்ளீட் பிடிச்சிட்டே வந்து நாங்கள் கடைசியாக ஃபைனல் பண்ணுறேன் இந்த மாதிரி லைனிங்க்கு மேலே எக்ஸ்ட்ரா துணி வச்சுட்டு லைனிங் ஈக்குவலாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளீட் பிடிக்க முடியாது அதுக்காக தான் லைனிங் கம்மியாக தேவையான அளவுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு திருப்பி வச்சு தையல் போடணும் இப்போ திருப்பி தையல் போடும்போது கொஞ்சம் தள்ளி வச்சு எட்ஜில் போடாமல் பாருங்கள் லைட்டாக இப்படி தள்ளி வச்சு இப்படி போடுங்க போட்டுங்க சேர்ந்து வச்சு இப்படி தையல் போடணும் லாஸ்ட் வரைக்கும் தெரிஞ்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு இந்த துணிக்கு சேர்ந்து வரணும் தையல் அதுக்காக தான் இந்த மேல் தையல் போட்டோம் நாங்கள் அடுத்தது இப்படி வச்சு நமக்கு தைக்கும் போது இந்த மாதிரி வரும் இது வச்சு தைக்கும் போது லைனிங் கம்மியாகும் இந்த துணி எக்ஸ்ட்ராவும் வரும் நம்ம எப்படி தைக்கும்போது இது வந்து தனித்தனியாக நம்ம பாடி தைச்சிட்டு அதுக்கு அட்டாச் பண்ணணும் கடைசி வரைக்கும் பாருங்க கடைசியாக பாருங்க இந்த ஜாயிண்டில் ஒரு எலாஸ்டிக் வைக்கணும் பாருங்க எலாஸ்டிக் வந்து கடைசியாக நம்ம ஜாயின்ட் பண்ணிட்ட பின்னாடி ஒரு எலாஸ்டிக் இதெல்லாம் வரும் இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாருங்கள் இந்த மார்க் வந்து மாற்றி இந்த பக்கம் வச்சுட்டிங்கன்னா இந்த பக்கமும் எலாஸ்டிக் ரெண்டு சைடு வந்துடும் ஜாயிண்ட் வந்து இந்த சென்டரில் போயிடும் இந்த மாதிரி அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் இதில் இந்த பக்கம் அப்படி வச்சுக்கலாம் ஜாயிண்ட்டை வந்து எலாஸ்டிக் வரணுங்கிறது அவசியம் இருக்காது பாருங்கள் பாடி பீஸ் வந்து தனித்தனியாக இந்த மாதிரி லைனிங் தனி ஒரிஜினல் துணி தனித்தனியாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறேன் தைச்சு தைப்பதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஷோல்டரில் பீஸ் நல்லா வராது ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி தனி மறுபடியும் இது தனியாக தனித்தனியாக வச்சுட்டு பாருங்கள் இதுவும் இதுவும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் இப்படி இப்படி நல்ல பக்கம் அப்படி வச்சுட்டு தைக்கும்போது பாருங்கள் இங்கேருந்து தைக்கணும் அப்புறமா இந்த ஜிப்புக்கு ஹாஃப் இன்ச் மடித்து தைக்கிறது அதுக்கப்புறம் தைச்சுக்கலாம் நாம் பாருங்கள் இந்த துணி வந்து அடியில் இருக்கிற துணி இந்த சைடு இது இந்த சைடு மாற்றிக்கிங்க ஏதோ ஒரு சைடு ஏதாச்சும் ஒன்று மாற்றிக்கிங்க இந்த சைடு இதுவும் அந்த சைடு இதுவும் ஒரே பக்கம் வந்தாலும் மொத்தமாக போயிடும் இது எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் இது எல்லாமே லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கோங்க லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணி அங்கங்கே கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி வந்து தையல் பாருங்கள் ரெண்டுக்கும் மேலே சேர்த்து போடாமல் தனியாக சிங்கிளாக இந்த மாதிரி போடுங்க பாருங்கள்
single ஒரு துணி பாருங்க இந்த சைடு வச்சிட்டு மேல オリジナル துணி இல்லாம லைனிங் துணிக்கு தையல் போடணும் மேல் தையல் பாருங்க இது திருப்பி ஆச்சு மூஞ்சருக்கு இதுக்கு மேல தையல் போடாம இருந்தா நல்லா இருக்கும் இந்த மாதிரி அதுக்கு அப்புறம் பாருங்க இது தனியா இப்ப மறுபடியும் இது நான் தேச்சுக்கலாம் தேச்சு திருப்பிக்கலாம் முதல்லயே தேச்சு அந்த மாதிரி திருப்பி தையல் போட முடியாது நான் இந்த தனியா தேச்சிட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி திருப்பிக்கலாம் பாருங்க இப்போ வந்து இதுவும் சேர்ந்து கவர் ஆயிடுச்சு ரெண்டு சைடும் இதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம தேச்சுக்கலாம் பாருங்க ஃபினிஷ் பண்ணிட்டு மேல் தையல் ஹாஃப் இன்ச்சிங்க நம்ம தைச்சு திருப்பத்துக்காக விட்டுருந்தோமா அந்த தையலோட இப்படி இந்த பக்கம் கொண்டுட்டு வந்து பாருங்க ஷோல்டரில் நம்ம இந்த பக்கம் வெளியே வந்துடுறோம் இந்த ஒரு சைடு அதே மாதிரி இந்த சைடும் பாருங்க இந்த மாதிரி ரெண்டு சைடும் இந்த பக்கம் இப்படியும் இந்த பக்கம் இப்படியும் தைச்சு முடிச்சாச்சு இப்போ சுற்றியும் ஃபுல்லாக தையல் போடணும் நாம் ரவுண்டா அப்படியே ஃபுல்லாக தையல் ஓட்டணும் அங்க ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஃபுல்லாக நம்ம சுத்தியும் தையல் போட்டாச்சு பாருங்க இது ஃபினிஷ் பண்ணியாச்சு பாடி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு இப்போ இதுக்கு சைடு பெல்ட்டு ஸ்லீவ்லெஸ் தான் பைப்பிங் வைக்கணும் இதில் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் டிசைன் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணலாம் பாருங்க சைடில் பெல்ட்டு கட்டுறதுக்காக இந்த மாதிரி கிராஸாக எடுத்திருக்கேன் நான் எடுத்துட்டு சாக்கோட லென்த் என்னவோ அந்த லென்த்துக்கு அப்படியே எடுத்துக்கலாம் நம்ம ஃபுல் ஃப்ராக்கோட லென்த்து 24 நம்ம கட் பண்ணோமா அதே 24 இந்த பெல்ட்டு கட் பண்ணிக்கோங்க நம்ம இடுப்பில் ரெண்டு சைடு வச்சு கட்டிங் போட்டு இந்த மாதிரி கிராஸ் பெல் மாதிரி இந்த மாதிரி கிராஸ் கட் பண்ணிக்கோங்க பாருங்க இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு பெல்ட்டுக்கு நம்ம இந்த மாதிரி கிராஸாக பெல் மாதிரி கட் பண்ணியிருக்கோம் டை மாதிரி பாருங்க இந்த மாதிரி தைச்சாச்சு இப்போ இது ஏதோ குச்சி வச்சு நம்ம திருப்பணும் ரெண்டும் அதே மாதிரி தைச்சுக்கிறேன் பாரு இந்த மாதிரி தைச்சு வச்சாச்சு பாருங்க ஒரு பேனை எடுத்து ஏதோ ஒரு குச்சி ஏதாச்சும் நீங்கள் எடுத்து எடுத்து இந்த வந்து ஷார்ப்பாக இப்படி எடுத்து விட்டுருங்க இதுவும் இதுவும் ஒரு ஏதோ ஊசியோ பின்னோ எடுத்து இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுருங்க இது பாருங்க இந்த மாதிரி வரும் பாருங்க இந்த மாதிரி இந்த பெல் மாதிரி ஒன்று இப்படி ஃபோல்ட் பண்ணி இப்படி வச்சுட்டு பாருங்க இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஸ்மால் பெல்ட் மாதிரி இருக்கிற துணியில் அப்படி இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் வர துணியில் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணியாச்சு பாருங்க சென்ட்ரு இது கட் பண்ணியாச்சு இப்போ இதில் டபுள் துணியாக இருக்குது இது இந்த பக்கமும் பாருங்க நல்லா கரெக்டாக வரணும் இது இந்த பக்கமும் வச்சு இது ஒரு மாடல் பெல்ட்டாக வச்சுட்டோம் நாம் இந்த மாதிரி வச்சு தையல் போட்டுக்கிறோம் நீங்கள் ஒரு குண்டூசி வச்சு நீங்கள் குத்தி வச்சுக்கோங்க தைக்கும்போது பாருங்கள் இந்த துணி இப்படி சேர்த்து வச்சு தையலோட வரணும்
இந்த துணியை சேர்த்து வச்சிட்டு இந்த மாதிரி தைச்சிட்டு சென்டர்ல வந்து இது இப்படி வந்தற கூடாதுங்கறனால பாருங்க அப்ப இந்த மாதிரி இந்த டிசைன் வந்தரும் இதுக்கு அந்த ரெண்டு பெல்ட் பாருங்க இந்த பெல்ட் வந்து இப்போவே நான் இங்க இருந்து மேலே தைக்கும்போது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க இங்க இருந்து ஒரு 3/4 இன்ச் 1 இன்ச்க்கோ நாம தள்ளி பாருங்க இப்படி ஒரு தையல் போட்டுக்கலாம் பெல்ட் ஃபிராக் தைக்கும்போது இது டிஸ்டர்ப் பண்ண கூடாதுங்கறனால இப்போவே தைச்சு வச்சுக்கலாம் நாம இது இப்போ இங்க பைப்பிங்க்கு இந்த கிராஸ் பீஸா எடுத்துக்கேன் 1 இன்ச்க்கு இப்போ இது மடிச்சு தைச்சறேன் ஒன் சைடு மடிச்சு தைச்சிட்டு பைப்பிங்காக நல்ல பக்கம் இப்படி வச்சு நாம தைச்சாச்சு அதுக்கப்புறம் பாருங்க இந்த துணிக்கு வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணணும் இந்த பீசர் வந்து உள்ளேயே இருக்கணும் மேல் துணி மட்டும் இப்படி ஃபோல்ட் ஆகணும் பாருங்க இந்த மாதிரி மேல் துணி மட்டும் இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பைப்பிங் வைக்கணும் பைப்பிங்க்கு அந்த மேலே தையல் வரக்கூடாது அந்த எட்ஜில் தான் தையல் வரணும் பாருங்க அந்த வைட் துணி எட்ஜில் தையல் வரணும் பாருங்க இப்படி தைக்கும்போது இந்த மாதிரி வரும் பிசர் வெளியே வராத மாதிரி இந்த எட்ஜில் தையல் வரும் அப்படியே கண்டினியூஸாக ரெண்டு பக்கமாக நம்ம ஆச்சு இப்போ வந்து சைட் ஜாயின் பண்ணுறோம் உள்ள 1 இன்ச்சுக்கு இங்கே வைக்கிட்டு பாருங்க இங்கே ஒரு தையல் பிரித்து விடுறதுக்காக மறுபடியும் செகண்ட் தையல் இந்த பக்கம் தள்ளி இன்னொரு தையல் ரெண்டு சைடும் இதே மாதிரி நம்ம பாடி தனியாக ஃபினிஷ் பண்ணிட்டு பாருங்க மேட்ச் வந்து 4 கட் பண்ணியிருக்கோம் இதுலேயும் 4 மடிச்சு கட் பண்ணியிருக்கேன் அதே மாதிரி முதல்ல இருந்து ஏதோ ஒரு சைடு பாருங்கள் இந்த ஓப்பன் இவ்வளோ ஒரு 3 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன் நான் இதையும் லைனிங்லையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்போ இதை வச்சு நம்ம இதை தைக்கிறது ஒவ்வொன்றா ஃபினிஷ் பண்ணணும் முதல்ல வந்து வர இதுவும் இதுவும் நல்ல பக்கமாக வச்சுட்டு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு 1/2 இன்ச் 3/4 இன்ச்சுக்கு நம்ம துணி வெளியே விட்டு பாருங்கள் இந்த மாதிரி இங்கேருந்து ஃபினிஷ் பண்ணணும் சாரி ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த துணி வெளியே இருக்கணும் கவனமாக பார்த்துக்குங்க இந்த ஒரு மேட்ச் கட் பண்ணியிருக்கேன் நான் சென்டர் இந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம இப்போ ஃபில்ல பண்ணி இந்த மாதிரி முதல்ல நம்ம அளந்து பார்த்துக்கணும் இதுதான் ஃபஸ்ட்டு இதுக்கு எவ்வளோ துணி இருக்குது நம்ம கிட்டங்கிறது பாருங்கள் 1-2, 2.5 மடங்கு துணி இருக்குது நம்ம கிட்ட இது இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபில் எவ்வளோ அடுத்தியாக பிடிக்கணுங்கிறது நல்லா பக்க பக்கமாக வரணும் இந்த மாதிரி ஃபில் பக்க பக்கமாக நம்ம கொண்டுட்டு வரணும் பாருங்கள் இந்த நேச் வந்து இந்த நேச்சுக்கு இங்கே ஜாயிண்ட் ஆகணும் பாருங்கள் இங்கே ஒரு பங்கு இங்கே சரியாக போயிடுச்சு அடுத்தது இன்னொரு நேச்சு இந்த நேச்சுக்கு வரணும் அதே மாதிரி 4 பங்காக பிரிச்சுனால ஒரு பக்கம் அதிகமாகவும் கம்மியாகவும் போயிருக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறோம் இருங்க இது கண்டினியூ அப்படியே இந்த மாதிரி பாருங்கள் இந்த மாதிரி கொண்டுட்டு வர்றோம் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும் கண்டினியூஸாக இந்த மாதிரி ஃபில் வச்சுட்டே வரணும் இந்த பக்கமும் இந்த ஒரு 1/2 இன்ச்சோ 3/4 இன்ச்சோ நம்ம எக்ஸ்ட்ராவாக விடணும் பீசரோடு இருக்குது இது ஃபோல்ட் பண்ணி நம்ம தைக்கிறதுக்காக இந்த மாதிரி விட்டு ஒரு சைடு நம்ம முடிச்சாச்சு பாடி பீஸ்ஃபுல்லாகவே நம்ம உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி இப்போ இந்த லைனிங் கொண்டுட்டு வரணும் லைனிங் வந்து பாருங்கள் திரும்பியும் இந்த லைனிங்கு இப்படி கொண்டுட்டு வரணும் லைனிங்க்கு எது பாருங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு
ஃபோல் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம். பார்த்தோம் இந்த இது வைக்கும்போது ஸ்வீட் அவ்வளோ குட்டி குட்டியாக வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இதுலேயும் நாலு பங்காக பிரிச்சிருக்கேன். பட்டை பட்டையாக வச்சுட்டு மொத்தத்தில் அந்தந்த கணக்குக்கு அப்படியே கரெக்டாக வந்தால் மட்டும் போதும். இந்த இடத்துக்கு இது முடிஞ்சது. அடுத்தது இன்னொரு அடுத்த நாச்சு இங்கே இருக்குது. இந்த நாச்சுக்கு ஸ்வீட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்வீட்டில் இந்த ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. மேலே முடிஞ்சது. இது மட்டும் பீசரோடு இருக்குது. இது மட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு இது பாருங்கள் எப்படி ஃபினிஷ் பண்ணுறாங்க அது பாருங்கள். ஒரு பீஸ் வச்சு நம்ம தைச்சு திருப்பிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இது ஃபினிஷ் பண்ணியாச்சு. தைச்சினாதான் திருப்பியாச்சு. இப்போ இந்த ஜிப்பை இங்கேருந்து நம்ம தைக்கும்போது ஜிப் தைக்கும்போது இதை நம்ம இந்த சைடு இப்படி திருப்பி வச்சுட்டு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. தேவையான அளவுக்கு ஜிப் வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக வர்றது நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி வச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். ஜிப்பு நம்ம தைச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. பின்னாடி இந்த ரோப்பும் நம்ம இந்த மாதிரி இது ஒன்று நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. கட்டி முடிச்சாச்சு. பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு